வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிசான்கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்க டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3600 3600 மாடல் தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூட வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. வாங்க பார்க்கலாம். விவசாயிகள் உங்களுடைய டிராக்டர்களை நம்ம சேனலில் வீடியோ செய்து விற்பனை செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிறங்க. உங்களுடைய டிராக்டர்களுக்கு தேவையான ஃபைனான்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் தேவைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மேனுஃபேக்சர் ஆஃப் இயர். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022. டிராக்டர் பார்த்தீங்கன்னா எடுத்த வாக்கில் ஓடவே இல்லை. வெறும் 15 ஹவர் மட்டும்தான் அந்த டிராக்டர் ஓடி இருக்குது. இன்ஜினோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பரு ஊக்குப்பட்டு இன்ஜினோட வந்துருச்சு. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாக்சல் வந்திருக்கு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. பவர் ஸ்டியரிங் வந்திருக்கு, ஆயில் பிரேக் இருக்குது, டபுள் கிளச் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 95% இருக்கும். ஃபுல் கண்டிஷனும் பக்கா தெளிவாக இருக்குது. வாங்க இந்த இன்ஜினோட சவுண்டு எப்படி இருக்குது, இந்த வண்டியினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த டிராக்டரை நீங்கள் பார்க்கணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த டிராக்டர் இருக்குது. இந்த டிராக்டரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 6,50,000 சொல்லியிருக்காங்க. இது பிக்சடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கிறங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிரீத் நிறுவனத்துடைய டிராக்டர்கள், ஹார்வெஸ்டர்கள், பேக்கோ லோடர் இவைகள் அனைத்தையும் வாங்க நீங்கள் டிஸ்பிளேயில் கடைசியாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிரீத் டிராக்டரோட ப்ராடக்ட்டுகள் எது வேணாலும் அந்த நம்பருக்கு கூப்பிட்டுக்கிறங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிராக்டரோட வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.